brothers. Good morning, sisters. It's such a joy to meet you all in this morning devotion. Today we're going to read from Romans chapter 4, verses 19 to 24. So let's read. Without weakening in his faith, he faced the fact that his body was as good as dead, since he was about 100 years old, and that Sarah's womb was also dead. Yet he did not waver through unbelief regarding the promise of God, but was strengthened in his faith and gave glory to God, being fully persuaded that God had power to do what he had promised. This is why it was credited to him as righteousness. The word "it was credited to him" were written not for him alone, but also for us, to whom God will credit righteousness. For us who believe in him, who raised Jesus our Lord from the dead. தமிழில் வாசிப்போம். அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குரிய 100 வயதுள்ளவனாயிருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. Brothers and sisters, God had promised Abraham, you know, that he would give him a son and make him a father of many nations. தேவன் வந்து அப்ரஹாமுக்கு வந்து ஒரு வாக்குத்தத்தை கொடுத்தார், அவருக்கு ஒரு குமாரனை கொடுப்பார், அது மாத்திரமில்லாமல் அநேக தேசங்களுக்கு தகப்பனாக மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கின்றார். And we see that the clock started and years passed. Abraham did a lot of great things and he also committed mistakes and sins in his life. And time went on and the baby never arrived. சோதரில் நாம் பார்க்கிறோம், அந்த நாட்கள் செல்ல ஆரம்பித்தது, வருடங்கள் செல்ல ஆரம்பித்தது. அப்ரஹாம் தன்னோட வாழ்க்கையில் நிறைய நல்ல காரியங்களை செய்தார். அது மாத்திரமில்லாமல் அநேக தவறுகள் மற்றும் பாவங்களையும் அப்ரஹாம் தன்னோட வாழ்க்கையில் செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அநேக நாட்கள் அவர் காத்திருந்த போதும் கூட அந்த அவர் எதிர்பார்த்த அந்த குழந்தை அவருக்கு கிடைக்கவில்லை. யூனோ, ஹி பிலீவ், யூனோ, காட் ஹூ ஸ்போக் டு ஹிம், யூனோ, வுட் டூ எக்ஸாக்ட்லி வாட் ஹி ஹஸ் ப்ராமிஸ்ட். Even years after has passed without the promise being fulfilled. So Abraham nichayamaga theriyum, you know, aneka aandugal sendrundalum kuda devan vaakathattam koduthirikkar, nichayamagave andha vaakathattai avar nerivetra pogirar endru avar adai nichayamaga urudhiyaga nambinar. Paul Abraham ai patri avar ezhudum bodhu avar oru vishayathai solgirar, you know, Abraham never experienced unbelief. You know, he never wavered in trusting God, but just the opposite. You know, he grew stronger in his faith and continued to give glory to God. Paul solgirar, Abraham thanudi viswasathile avar vilagavillai, avar adarku edirmarayaga devan meedha adhiga pattukondavaraga, adhiga nambikkaiyudaiyavaraga, avar viswasathile anudinamum valargiradhai avar paarthar. And you know, he waited for another 25 years for the promise to be fulfilled. அடுத்த ஒரு 25 ஆண்டுகள் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக, யூனோ, அப்ரஹாம் காத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அண்ட் வசனம் 22, யூனோ, வி சீ இன் வர்ஸ் 22, இட் வாஸ் கிரெடிட்டட் ஹிம் ஆஸ் ரைச்சஸ்னஸ். அண்ட் த வேர்ட் இட் வாஸ் கிரெடிட்டட் ஹிம் வேர் ரிட்டன் நாட் ஃபார் ஹிம் அலோன் பட் ஆல்சோ ஃபார் அஸ். யூனோ, அவருக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது என்று நம்ம வசனத்தை வாசிக்கின்றோம். அவருக்காக மாத்திரமல்ல, அது நமக்காகவும் அது என்று நாம் பார்க்கிறோம். You know, brothers and sisters, you know, we understand that every person, you know, is guilty of sin and, you know, do not deserve the forgiveness from God. You know, whether we know God's law or not, we fail to obey His law. சோதரி சோதரிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்கும்பொழுது, இன்றைக்கு நாம் எல்லோருமே பாவத்திற்கு குற்றப்படுத்தப்பட்டவர்களாக, பாவத்திற்கு தண்டனை பெறுவதற்கு தகுதியானவர்களாக நாம் இருக்கின்றோம். நாம் தேவனுடைய அந்த கட்டளையை நாம் பின்பற்றுகிறோமோ இல்லையோ, ஆனால் நாம் அதை கீழ்ப்படிவதற்கு தவறி இருக்கின்றோம். ஏன்னா ஒன்லி ஃபெய்த் ஐனோ கேன் ரெஸ்கியூ அஸ் ஃப்ரம் த பெனால்டி வி டிசர்வ் ஃபார் அவர் சின். விசுவாசம் மாத்திரமே, யூனோ, கிறிஸ்துவின் மீது இருக்கக்கூடிய விசுவாசம் மாத்திரமே நாம் பாவத்திலிருந்து நம்மை நிவர்த்தி செய்ய முடியும். யூனோ, ஃப்ரம் த ஸ்கிரிப்சர் வி சீ த எக்ஸாம்பிள் ஆஃப் அப்ரஹாம் அண்ட் யூனோ காட்ஸ் அமேசிங் கிஃப்ட் ஆஃப் டிக்ளேரிங் அப்ரஹாம் ரைச்சஸ்
solely based on his faith. ஸோ தேவன் இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம், ஆபிரஹாமுடைய விசுவாசத்தை மாத்திரமே கொண்டு அவரை நீதியாக கருதுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். யூனோ திஸ் டிக்ளரேஷன் வாஸ் கிவன் மெனி இயர்ஸ் பிஃபோர் யூனோ அப்ரஹாம் வாஸ் சர்க்கம்சைஸ்ட், காசிங் அப்ரஹாம் டு பிகம் த ஃபாதர் ஆஃப் ஆல் ஹூ பிலீவ் பை ஃபெய்த். ஆபிரஹாம் விருத்த சேதனம் செய்யப்படுவதற்கு முன்பாக அநேக ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவருக்கு இந்த வாக்குத்தத்தமானது கொடுக்கப்பட்டது. அண்ட் அவர் அந்த வாக்குத்தத்தத்தை நம்பினபடியினால் அவர் எல்லாருக்கும் விசுவாசத்தின் தந்தையாக மாறினார் என்று கூட நாம் பார்க்கின்றோம். ஏன்னோ இன்றைக்கு அதே வாக்குத்தத்தம் இன்றைக்கு நமக்கும் இருக்கின்ற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஏன்னோ அது நித்திய ஜீவனின் வாக்குத்தத்தமாக இருக்கின்றது. டுடே நோ வி ஹாவ் த சேம் ப்ராமிசஸ், யூனோ த ப்ராமிசஸ் ஆஃப் இட்டர்னல் லைஃப். Each day, you know, we face many trials, many temptations, our own sins and struggles, and we are continuing struggling to live in our faith. ஒவ்வொரு நாளும் நம்முடைய அநேக விதமான சோதனைகளினாலும், அநேக விதமான நம்முடைய சொந்த பாவத்தினாலும் நாம் அநேக விதமான சோதனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அண்ட் நாம் விசுவாசத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யூனோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், யூனோ only if we hold on to our faith like Abraham, you know, we will receive the eternal life that has been promised for us, and not by our deeds but only through the grace that comes through us for the faith. So இன்னைக்கு நமக்கு அதே வாக்குத்தத்தமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு நாம் இறுதி வரைக்கும் நாம் விசுவாசமாக இருப்போமே என்றால் நிச்சயமாகவே அந்த நித்திய ஜீவனை அடைவோம். நம்முடைய கிரியைகளினால் அல்ல, ஆனால் தேவன் நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய அந்த கிருபை, அந்த கிருபை விசுவாசத்தின் மூலமாக வருவதன் மூலமாக இன்றைக்கு நாம் அனுதின வாழ்க்கையிலும் நாம் வந்து ஒவ்வொரு நாளும் நாம் போராடும் பொழுது நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே நம் ஆபிரஹாமை போல உறுதியாக இருப்போமே என்றால் நிச்சயமாக ஒரு நாள் நம் நம்பிக்கையோடு கூட தேவனுடைய அந்த நித்திய வாழ்க்கையிலே நாம் பங்கேற்போம் என்று நாம் நம்புகிறோம். திஸ் டைம் வில் ப்ரே. As you helped us to come together and pray and talk to you, my God. God, you know, as we say this lesson, my God, that, you know, Abraham was, he waited patiently and he did whatever you wanted, my God. You know, he did not have his own personal desires or, God, you know, he went behind of them, my God. But he was doing whatever you said and he had faith till the end, my God. In the same way, my God, maybe we are very old to be a disciple, called to be a disciples, my God. But God, no, many times we fall and we fail, my God. God, no, but only one thing we have, that is your hope, my God, which is you had given us through the Jesus Christ. God, I want to pray that, God, help us to hold on to that faith. Help us to seek you and find you in our life, my God. Thank you so much, God, for giving us this beautiful day. And God, no, helping us to share our faith. Thank you, God, for this time. Just Amen. Have a wonderful day, brothers and sisters.